ஹாய் காய்ஸ், வெல்கம் டு டாக் சென்டர். நீங்கள் நம்ம டாக் சென்டர் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாக் சென்டரில் எல்லாமே சேல் பண்ணுறாங்க. பண்ணால் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னி டாக் சேல் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை மேல் அண்ட் ஃபீமேல் பப்பீஸ் சேல் பண்ணுறாங்க. சிப்பிப்பாறை 23 நாள் குட்டீஸ்லேருந்து 40 நாள் குட்டீஸ்லேயும் இருக்குது நம்மள்ட்ட. சிப்பிப்பாறை மேல் அண்ட் ஃபீமேல்லாம் இருக்குது, அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் எனக்கு கால் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை லேபும் விற்கிறாங்க. லேபும் சேலுக்கு இருக்குது. அண்ட் டால்மேஷன் ஃபீமேல் ஒன்று சேலுக்கு இருக்குது. புறாக்களும் விற்கிறாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு பண்ணி தருவாங்க. சிப்பிப்பாறை மேல் அண்ட் ஃபீமேல் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் கால் பண்ணுங்கள். கன்னியும் அடல்ட்லேருந்து நம்மள்கிட்ட சேலுக்கு இருக்குது. பப்பீஸும் சேலுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கால் பண்ணி அவங்கள்ட்ட ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.